2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க. என்ன படிக்கிறோம்? விசுவாசம் என்பது அருமையான விசுவாசம். எப்படிப்பட்ட விசுவாசம்? அருமையான விசுவாசம். அல்லேலூயா. இந்த விசுவாசம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் உபயோகப்படுத்துறேன்னு நான் சொல்றேன். சரியா கவனிக்கிறீங்களா? இன்னைக்கு சமையல் அருமை அப்படின்றாங்க இல்லையா? இன்னைக்கு செய்தி அருமை அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்லா இருந்துச்சு, நேர்த்தி அருமையா இருந்தது. அந்த மாதிரி விசுவாசம் என்பது என்ன? அருமையான விசுவாசம். அல்லேலூயா. அருமையான விசுவாசம், அற்புதமான விசுவாசம், ஆச்சரியமான விசுவாசம். ஆக முதலாவது காரியம், விசுவாசத்துக்காக போராட வேண்டுமானால் இந்த விசுவாசம் எப்படிப்பட்டது? அருமையான, நேர்த்தியான, அற்புதமான விசுவாசம். அதனாலதான் சொல்றார் அருமையான விசுவாசம். அல்லேலூயா.